ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு மூலிகை கஷாயம் தான் பார்க்க போகிறோம். இந்த கஷாயம் பண்ணுறதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்த்துக்கலாம். வெத்தலை, அப்புறம் துளசி, அப்புறம் ஓமவல்லி இலை, கற்பூரவல்லின்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் கொதிக்க வைக்கும் போது நம்ம மஞ்சள் ஆட் பண்ணிக்கலாம். வாங்க நம்ம இப்போ கஷாயம் பண்ணலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் வெத்தலை, அப்புறம் துளசி, கற்பூரவல்லி எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். நான் இந்த கஷாயம் 2 பேருக்கு போடுறேன். நீங்கள் நிறைய பேருக்கு போடுறீங்க அப்படின்னா எல்லாத்தோட குவான்டிட்டியும் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இந்த கஷாயத்தில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. மெயினாக பார்த்தீங்கன்னா சளி இரும்பலுக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்குலாம் இது கண்டிப்பாக கொடுக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ தண்ணி நம்ம ஊற்றிக்கலாம். தண்ணி நான் 2.5 கப் ஆட் பண்ணுறேன். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை ஹை ஃப்ளேமில் நல்லா கொதிக்க விடணும். பாருங்க, இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ கஷாயத்தை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த கஷாயத்தில் ஆட் பண்ணியிருக்க 3 பொருட்களுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது. துளசி பார்த்தீங்கன்னா சளி, இருமல், ஆஸ்துமா, வாயில் வர்ற பேட் ஸ்மெல் எல்லாத்தையுமே சரி பண்ணும். நம்ம குடிக்கிற தண்ணியில் கூட துளசி இலையை போட்டு குடிக்கலாம், ரொம்ப நல்லது. கஷாயத்தை நம்ம வடிகட்டி எடுத்தாச்சு. இதில் நம்ம தேன் கலந்துக்கலாம். அது மாதிரி ஓமவல்லியும் பார்த்தீங்கன்னா சளி, இருமல், அப்புறம் தொண்டை வலி, தொண்டை கரகரப்பாக இருக்கிறது, அப்புறம் டைஜஷன் ப்ராப்ளம் எல்லாத்தையுமே சரி பண்ணும். குழந்தைங்களுக்குலாம் வயிறு சரியில்லை அப்படின்னா இந்த இலையை தண்ணியில் கொதிக்க வச்சு அந்த தண்ணியை கொடுத்தோம்னா சரியாயிடும். அதே மாதிரி வெத்தலையும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சளி, இருமலுக்குலாம் ரொம்ப நல்லது. டைஜஷன் ப்ராப்ளமையும் சரி பண்ணும். என் பொண்ணுக்கு இப்போ 4.5 வயசு ஆகுது. நான் 6 மாதத்துலேருந்து அவளுக்கு இப்போ வரைக்கும் இந்த மாதிரி கஷாயம் தான் சளி, இருமலுக்குலாம் கொடுத்துட்ருக்கேன். நல்லா கேட்கும். சளி, இருமல் வந்தால் தான் இது குடிக்கணும்னு இல்லை, வீக்லி ஒன்ஸ் கூட இது ரெகுலராக நம்ம எடுத்துக்கலாம். நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் கஷாயம் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுங்க, நீங்களும் குடிங்க. ஈட் ஹெல்த்தி, ஸ்டே ஹெல்த்தி. டாடா, பாய்.